Hi friends, welcome to South Indian Style Creations. நான் இன்னைக்கு சளி இருமலை வந்து குணப்படுத்தக்கூடிய தூதுவளையை வச்சு தான் ஒரு சட்னி வந்து செய்ய போகிறேன். நான் ஆல்ரெடி தூதுவளை ரசம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்ற வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுலேயே வந்து இந்த தூதுவளை செடி வந்து நான் உங்களுக்கு இப்படி தான் இருக்குன்னு காமிச்சிருக்கேன். ஸோ இது மாதிரி தான் தூதுவளை இலை வந்து இது மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கும். ஸோ நம்ம வந்து கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணணும். இது மாதிரி சின்ன சின்ன முள்ளுங்களாக இருக்கும். நம்ம இது தண்டோடையே சேர்த்து வந்து செய்யலாம். குழந்தைங்களுக்கு வந்து திடீர்னு சளி பிடிச்சிச்சுன்னா இந்த தூதுவளையை வந்து ஒரு 4-5 இலையை பிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துளசி ஒரு 4-5 எடுத்துக்கோங்க. இது கூடவே கற்பூரவள்ளி ஒரு 4-5 இலை வந்து பிச்சுக்கோங்க. இது நல்லா இடிச்சுக்கோங்க. நல்லா ஜூஸ் வர அளவுக்கு நல்லா இடிச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இது கூடவே ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வந்து இஞ்சி போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் நல்லா இடித்து இதோட ஜூஸ் வந்து ஒரு 4-5 ட்ராப்ஸ் வந்து கொடுத்தீங்கன்னாவே சளி வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். குழந்தைங்களுக்கு இந்த ரன்னிங் நோஸ் அப்போ கொடுத்தீங்கன்னா நல்லா கேட்கும். ஸோ நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தூதுவளையோட விதை. நம்ம வீட்லேயே வந்து தொட்டிங்கள்லேயே இந்த செடி வந்து வளர்க்கலாம். நல்லா வந்து தூதுவளை செடி வந்து வளரும். இந்த தூதுவளையை வந்து எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து இது மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள் சட்னி. இந்த தூதுவளை பார்த்திங்கன்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். இந்த தூதுவளை கூடவே நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா இதையும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நான் கருவேப்பிலையும் எடுத்துக்கிறேன். ஸோ இது மாதிரி வந்து கொத்தமல்லி புதினா கருவேப்பிலை இதெல்லாம் சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு டைஜஷன் பவர் வந்து நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். நல்லா வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சவுத் இந்தியன் ஸ்டைல் கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த சட்னி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் அளவுக்கு வந்து தக்காளி வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு ஆனியன். அடுத்து வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகா வரமிளகா இது 2ல் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு வந்து இஞ்சி எடுத்துக்கிறேன். அடுத்து ஒரு 6-7 பண்டு பூண்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து தேவையில்லை. அடுத்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு சீரகம் எடுத்துக்கோங்க. அடுத்தது இது கூடவே நான் ஒரு 2 ஸ்பூன் வந்து கடலைக்கொட்டை எடுத்துக்கிறேன். இது போட்டு செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி எடுத்துக்கோங்க, வர கொத்தமல்லி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து கடலைப்பருப்பு இருந்தால் அதுவும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை கொத்தமல்லி அடுத்து புதினா தூதுவளை இதெல்லாம் போட்டு நல்லா வந்து தண்ணியில் வந்து ஒரு 2 டைம் வந்து அலசி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன தூசல் பூச்சிகள்லாம் ஏதாவது இருக்கும். ஸோ நல்லா வந்து க்ளீன் பண்ணி அலசி இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அடுப்பில் வந்து கடாயை வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகும் சீரகமும் வந்து சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைக்கொட்டை அதையும் வந்து இது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கடலைக்கொட்டையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு அது தீஞ்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு கடலைக்கொட்டையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லி உளுத்தம்பருப்பு இதெல்லாமே சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரியட்டும். கடலைக்கொட்டை கொத்தமல்லி எல்லாம் நல்லா பொரியட்டும். நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா மீடியம் சைஸ் ஆனியன் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் அதில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க சின்ன சின்ன இஞ்சி பூண்டு வந்து இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இது வந்து நல்லா வதங்கினா தான் சட்னி வந்து நல்லாயிருக்கும். இல்லை வந்து அந்த பச்சை ஸ்மெல் வந்து வரும். ஸோ நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகா வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். காரம் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து மிளகா போட்டுக்கலாம். அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாத்தையும் இதெல்லாம் நல்லா வதங்கின பின்னாடி நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த தக்காளி வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுவும் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டைமில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்ட கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வதங்கும். இதெல்லாம் நல்லா வதங்கின பின்னாடி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கீரைங்க கொத்தமல்லி தூதுவளை கருவேப்பிலை புதினா இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் வந்து சேர்க்க வேண்டாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப கீரை வந்து ரொம்ப ட்ரை ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து லைட்டாக மேலே வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கலாம்.
திங்ஸை எல்லாத்தையும் இதில் வந்து போட்டுக்கோங்க. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தூதுவளை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த கொத்தமல்லி புதினா பார்த்திங்கன்னா நம்மளோட டைஜஷனுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதில் அது வந்து நம்ம இதில் சேர்த்துருக்க கருவேப்பிலை சாப்பிட்றதுனால நம்மளோட முடி வந்து நல்லா வளர்ச்சி ஆகும். அது இல்லாத நம்மளோட கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த தூதுவளை பார்த்திங்கன்னா சளி இருமலுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து கீரைங்க வந்து கிடைச்சின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கிட்டு வந்து செஞ்சு பாருங்கள். இந்த கீரைங்கெல்லாம் வந்து ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் இருக்கணும்னு இல்லை, ஜஸ்ட் வந்து இதெல்லாம் நல்லா வதங்கினாவே போதும். ஸோ நல்லா வதங்கின பின்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியும் இது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தேங்காய் விருப்பம் வந்து ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஸோ நான் ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வந்து தேங்காய் வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 10 மினிட்ஸ்லேயே வந்து இதெல்லாம் வந்து நல்லா வதங்கிடும். ஸோ ரொம்ப நேரம் வந்து எடுத்துக்காது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பின்னாடி அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா வந்து ஆறட்டும். ஆறின பின்னாடி நம்ம வந்து இதை ஒரு மிக்சர் ஜாருக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் நம்மளோட தூதுவளை, கொத்தமல்லி, புதினா சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தூதுவளை சட்னி வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸுக்கு எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சளி இருமல் இருக்கிற டைமில் இது வந்து கொடுத்து பாருங்கள், ரொம்பவே நல்ல கண்ட்ரோல் ஆகும். உங்கள் வீட்டில் நீங்களும் கண்டிப்பாக இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு